பில்ட் குவாலிட்டின்னு வந்துட்டா எவனும் என் முன்னாடி கூட நிக்க முடியாது. ஆமாங்க, அதுக்கு இந்த iPhone 16 தாங்க பெஸ்ட் எக்ஸாம்பிள். கஸ்டமர் அவரோட குழந்தைகிட்ட மொபைல விளையாட கொடுத்திருக்காரு, அதுவும் கார் டிராவலா இருக்கும்போது. அப்போ நெக்ஸ்ட் என்ன நடந்திருக்கும்னு நான் சொல்ல வேண்டியதில்ல. கீழே விழும்போது ஷார்ப்பான ஸ்டோன்ல எதுலயோ குத்தி இருக்கு. அப்பதான் இந்த மாதிரி சைடுல குத்தி பேக் டோர் அண்ட் ஃப்ரேமோட டேமேஜ் ஆயிருக்கு. ஆனா மொபைல திருப்பி பார்த்தா தான் தெரியுது டிஸ்பிளேல எந்த டேமேஜும் இல்ல, அது பக்காவா வர்க்கிங்கும் ஆகுது. இதாங்க ஐபோனோட குவாலிட்டி. நாம இதுக்கு புது பேக் டோர் வித் ஃப்ரேமோட மாத்தி கொடுத்தாச்சு. மதர் போர்ட், கேமரான்னு எல்லாமே பெர்ஃபெக்ட்டா புது ஃப்ரேம்ல ரீஸ்டோர் பண்ணி கொடுத்தாச்சு. உங்க ஐபோன் யூஸ் பண்ற ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க மொபைல் எப்படி உடைஞ்சாலும் சரி, நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.